செய்வான். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ஃபீல் பண்ணுற ஒரே விஷயம், மச்சான் இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. சின்ன புள்ள மாதிரி ஏதாச்சும் தப்பு பண்ணி என்கிட்ட அடி வாங்கிட்டே இருப்பான். ஆனால் என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான். புடவை கூட காஸ்ட்லி தான், நான் வேணான்னு தான் சொன்னேன். ஆனால் அவன் கேட்கவே இல்லை. நீங்கள் அவன் காலேஜ் மேட் தானே? ஆமாம். நான் ஒன்று கேட்டால் சொல்லுவீங்களா? அவன் காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணி பிரேக்கப் ஆயிடுச்சாமே, அவளை தெரியுமா? தெரியாது. ஓ அப்படியா? அதையே நீங்கள் கேட்குறீங்க? இல்லை, அவளை பார்த்தா ஒரு கணத்தில் ஓங்கி அரையணும், இன்னொரு கணத்தில் முத்தம் கொடுக்கணும். அதுதான். ஏன் ஓங்கி அறையணும், முத்தம் கொடுக்கணும்? அவள் என் பாப்பாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டா, அதனால அவளை அரையணும். அவள் அப்படி விட்டுட்டு போனனால தான் எனக்கு என் பாப்பா கிடைச்சான், அதனால முத்தம் கொடுக்கணும்.